பாத்தீங்கன்னா மழை கண்டினியூஸா பெஞ்சிட்டே இருக்கு. வெளியில போய் எக்ஸசைஸே பண்ண முடியாது. மாடியிலயும் பண்ண முடியாது. தரையெல்லாம் ஈரமா இருக்கு, வழுக்குது. ஸோ அதனால வீட்டுக்குள்ளேயே இருந்த இடத்துலயே மழை காலம்னாலும் நம்ம எக்ஸசைஸை கண்டினியூஸா பண்ற மாதிரியான ஃபுல் பாடி எக்ஸசைஸை இன்னைக்கு நான் உங்களுக்கு கட்டாயம் கொண்டு வருவேன். ஈவினிங் ரிலீஸ் பண்ணுவேன். இந்த எக்ஸசைஸை வீட்டுக்குள்ளேயே பண்ணாலும் எனர்ஜி எக்ஸ்பெண்டிச்சர் நிறைய, கேலோரிஸ் நிறைய பர்ன் பண்ண முடியும். எக்ஸ்கியூஸே நீங்க கொடுக்கவே முடியாது. அதாவது மழையில நான் எக்ஸசைஸ் பண்ணல இன்னைக்குன்னு சொல்லவே முடியாது. அப்படி ஒரு எக்ஸசைஸை நான் இன்னைக்கு கொண்டு வரேன். இதோட மைல்டர் வெர்ஷனை போன வாரம் பார்த்துருக்கோம். அதோட டிஃபிகல்ட் வேரியேஷன் தான் இன்னைக்கு சொல்லி தர போறேன். ரெடியா இருங்க, ஈவினிங் வீடியோ ரிலீஸ் ஆகும். ஓகே, ஸ்டே டியூன்.